நம்ம மட்டன் சூப்பு செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, மட்டனை வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு 3 விசில் வேக வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. அப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சூப்பு பண்ண போகிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு நம்ம மட்டன் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது இந்த வேக வச்ச இதுலேயே இறக்குனதுக்கப்புறம் திரும்ப இதில் வந்து காய் போட்டு ஒரு விசில் வேக வைங்க. அப்போ காய் நல்லா வெந்துடும். விசில் விட்டு நம்ம இறக்க போகிறோம். இறக்கியாச்சு. ஆவி போனோன்னு தரும். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கம்மியாகவே விட்டுக்கோங்க, ஏன்னா சூப்புங்கிறனால நிறைய எண்ணெய் வேணாம். எண்ணெய் காஞ்சோன்னே சோம்பு, அப்புறம் இந்த இது பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். இதை அப்படியே போட்டுருங்க. அப்புறம் ஒரு இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், இது வதங்கினோன்னா தக்காளி போட்டுக்கோங்க. லேசாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே இந்த வேக வச்சிருக்கிறத இதில் ஊற்றிடுங்க. இன்னைக்கு வந்து நம்ம பண்ண போகிறது வந்து வெஜிடபிள்ஸ் போட்டு சூப்பு. வெஜிடபிள்ஸ் ப்ளஸ் மட்டன் சூப். இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் லைட்டாக மட்டும் போடுங்க, ஏன்னா சூப்புங்கிறனால காரம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஏற்கனவே வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டதால மஞ்சத்தூள் ஆட் பண்ண தேவையில்லை. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிச்சோன்னே சிம்மில் வச்சுடுங்க. சூப்பு ரெடி ஆகிடும். இது வெஜிடபிள்ஸ் போட்டு மட்டன் போட்டு சூப்பு பண்ணனால இது நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். சூப் ரைஸோடு நல்லாயிருக்கும். தேங்க்யூ.